Hello friends, welcome to Achu's Trending. We set the trend. So இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம் as usual. So இந்த ப்ராடக்ட்டோட என்ன ப்ராடக்ட் அப்படினு பாத்தீங்கன்னா soundcore-ஓட ப்ளூடூத் இயர்ஃபோன் தான் நான் வாங்கியிருக்கேன். So இந்த இயர்ஃபோனை எங்க வாங்குனேன்னு பாத்தீங்கன்னா பூர்விகா மொபைல்ஸ்ல வாங்குனேன். So இதோட ரியல் பிரைஸ் வந்துட்டு 3299 அப்படின்ற மாதிரி இதோட ரியல் பிரைஸ். And then பாத்தீங்கன்னா நான் ஆஃபர் பிரைஸ்ல 2399 க்கு வாங்கியிருக்கேன். அதாவது 2399 ரூபாய்க்கு அந்த பிரைஸ்ல நான் இத ஆஃபர் பிரைஸ்ல நான் வாங்கியிருக்கேன். அண்ட் பாத்தீங்கன்னா இது ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு தேவைப்படுறனால நான் இத வாங்கியிருந்தேன். அண்ட் இது எப்படி பாத்தீங்கன்னா அல்ட்ரா லைட் வெயிட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட பிராண்ட் soundcore பிராண்ட். அண்ட் இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க பாக்ஸ்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாக்ஸோட அவுட்டர் ஃபேஸ் பார்த்துடலாம். இதுதான் அவுட்டர் ஃபேஸோட பாக்ஸ். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இது ப்ளூடூத் அப்படின்றது தெளிவாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் இது 12 hour ப்ளே டைம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 2 hours சார்ஜ் பண்ணுங்கள், 12 hours நீங்கள் இதை ப்ளே டைமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் லீடிங் ப்ளே டைம் சைடில் பார்த்தீங்கன்னா லீடிங் ப்ளே டைம் சொல்லியிருக்காங்க. அண்ட் செக்யூரிட்டி கோட் ஆங்கரோட செக்யூரிட்டி கோட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட உள்ள இருக்க ஃபீச்சர்ஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் டிசைன் ஃபார் ஆல் டே கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் 12 hours ப்ளே டைம் ஆஸ் நான் சொன்ன மாதிரி. அண்ட் ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அண்ட் சுப்பீரியர் சவுண்ட் வியா 8mm டிரைவர்ஸ் இருக்குது. உள்ள 8mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் வயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் மேக்னெட்டிக் வயர் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த ஹெட்ஃபோன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ நான் உள்ளே காட்டுறேன். இயர்விங்ஸ் அண்ட் இயர் டிப்ஸ் இன் மல்டிபிள் சைஸஸ், அதாவது உங்கள் இயர்பட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இயர்விங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட நேம் ஆஃப் த கமாடிட்டி சிங்கிள் ஹார்ன் ஸ்பீக்கர், அதாவது அதோட கமாடிட்டியோட பேர் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பீக்கர், ஒரு சார்ஜிங் கேபிள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட கலர் பிளாக் கலர். ஸோ இதோட மந்த் ஆஃப் இயர் ஆஃப் இம்போர்ட் அதை வந்துட்டு 1/2019 கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எங்கெங்கே கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் வந்துட்டு சைனா. ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகே, இங்கே ஏதோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு அதோட பிராண்ட் நேம் சம்திங் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அதை ஓப்பன் பண்ணிடலாம். யா, ஓகே. ஸோ இதுதான் இந்த இயர்ஃபோன். இதுக்குள்ளே இந்த ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்சசரிஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆக்சசரிஸ்க்குள்ளே இது ஆக்சுவலி நான் வாங்கி ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்காக தான் திரும்ப இந்த இது காட்டுறேன். சொன்ன மாதிரி இதில் இந்த இது கொடுத்துருக்காங்க, இயர்பட்ஸோட இது கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் நான் சொன்ன மாதிரி ஆக்சசரிஸ். இது ஃபஸ்ட்டு உள்ளேருந்து இந்த ஆக்சசரிஸ் இதை கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். ஓகே, ஆஸ் யூஷுவல் நாங்கள் சொன்ன மாதிரி இயர்பட்ஸ் எதோ கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்டபுள் இயர்பட்ஸ், எல்லா சைஸ் இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம காதுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பார்த்து நம்ம மாற்றிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பக்கம் வச்சிடலாம். வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ஓகே, soundcore-ஓட மேனுவல், அதாவது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு புரியாத லாங்குவேஜ் சைனீஸில் இருக்குது. ஓகே, இது வந்துட்டு இதான் ஓனர்ஸ் மேனுவல். ஸோ இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், கால்ஸ்லாம் எப்படி அட்டென்ட் பண்ணலாம் அப்படின்றது எல்லா லாங்குவேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு இந்த மாதிரி மேனுவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஓனர்ஸ் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளே வந்துட்டு சார்ஜிங் கேபிள். அண்ட் இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது சார்ஜிங் கேபிள் நீங்கள் இதை யூஸ் பண்ணியும் சார்ஜ் போட்டுக்கலாம். அண்ட் தென் உங்கள்கிட்ட வீட்டில் நார்மல் யூஎஸ்பி சார்ஜர் அது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். அண்ட் தென் இது சம்திங் ஏதோ அந்த இயர்பட்ஸ், அந்த குட்டி இயர்பட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா உள்ள, அதை கொடுத்துருக்காங்க. தெரியுதான்னு தெரியல. ஓகே, லெட் மீ ஓப்பன் அண்ட் ஷோ யூ. இதை பாருங்கள், உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அது எதாவது டேமேஜ் எதாவது ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டேமேஜ் எதாவது ஆகிடுச்சுன்னா அதை நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதையும் நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதையும் நான் ஒரு பக்கம் ஓரமாக வச்சிடுறேன்.
நான் உங்களுக்கு ஏதாவது போட்டு கூட காட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இதெல்லாம் செட் பண்ணி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சசரிஸ் பார்த்துட்டு இப்போ மெயின் நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஓகே, மெயின் ப்ராடக்ட் இதுதான் மெயின் ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது சொன்ன மாதிரி மேக்னெட்டிக் அட்டாச் இருக்குது. மேக்னெட்டிக் அட்டாச் இருக்குது இதில். ஸோ இந்த மாதிரி மேக்னெட்டிக் அட்டாச் இருக்குது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ராடக்ட். நம்ம நெக் பேண்ட், இந்த நெக் பேண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இந்த நெக் பேண்ட் நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வால்யூம் அப் பட்டன், வால்யூம் டவுன் பட்டன் அண்ட் ஸ்டார்ட் அண்ட் ப்ளே பாஸ் பட்டன். ஓகேவா? கால் வந்தாலும் நம்ம இதில் தான் அட்டென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம சார்ஜிங் போர்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம சார்ஜ் பண்ணுவோம். ஸோ ஓகே, நான் இதை ஆன் பண்ணி காட்டுறேன். இது ஆக்சுவலி நான் யூஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு 2 hours சார்ஜ் போட்டால் நீங்கள் 1 day ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். let me on and show you. இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஸோ இதோட நீங்கள் உங்கள் மொபைல் டிவைஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் ஆர் ப்ளூடூத் டிவைஸஸ் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கால் ப்ரொடியூஸ் பண்ணலாம். கால் அட்டென்ட் பண்ணலாம், எல்லா சாங்ஸ் கேட்கலாம், மூவிஸ் பார்க்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் நல்ல ஒரு ப்ராடக்ட்டுக்கு, இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக வர்த்தான ப்ராடக்ட் தான். ஸோ நான் சொன்ன மாதிரி இயர்பட்ஸ் நான் யூஸ் பண்ணி அதுக்கு ஃபிட் பண்ணி காட்டுறேன்னு சொன்னல. ஸோ இப்போ இந்த இயர்பட்ஸை நான் எடுத்துடுறேன். 2 இயர்பட்ஸும் எடுத்துடுறேன். இப்போது இதில் நம்ம அந்த ஃபஸ்ட்டு காட்டினேன்னு தெரியுமா, இதை நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இது சின்னது, இந்த சைஸ் எது இருக்கோ அதை பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. பிகாஸ் உங்கள் காதுக்கு ஏற்ற சைஸ், அதாவது உங்களோட கம்ஃபர்டபுள் சைஸில் தான் அவங்க வந்துட்டு கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஸோ இது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இதை நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கோங்க. அண்ட் தென் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இது உங்கள் காதில் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் காதில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் டேமேஜ், காதில் டேமேஜ் இல்லை, காதுலேருந்து டக்குன்னு கழண்டு விழாமல் இருக்கிறதுக்கு இது கம்ஃபர்டபுளாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் ப்ராடக்ட் இதெல்லாம் தான். இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே இந்த ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. மெயின் ப்ராடக்ட் இது தான், இயர்ஃபோன்ஸ். அண்ட் இந்த பாக்ஸ் ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக க்யூட்டாக இருக்குது. அண்ட் ஆக்சசரிஸ்க்குன்னு ஒரு இடம் க்யூட்டாக கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கு. ஸோ இவ்வளோ தான் நம்மளோட ப்ராடக்ட் ரிவ்யூ. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம முடிச்சாச்சு. ஏன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம ரொம்ப ஓவராகவும் ரிவ்யூ சொல்ல முடியாது. பிகாஸ் இது நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட ஃபீல் தெரியும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு நெக் பேண்ட், அதாவது இயர்ஃபோன்ஸ், அப்படி அந்த ப்ராடக்ட் அதை நீங்கள் வாங்குற ஐடியா உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா யூ கேன் கோ ஃபார் திஸ் பிராண்ட். சவுண்ட்கோர் பிராண்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தனதுக்கு அப்புறம் தான் நான் ரிவ்யூ, எந்த ப்ராடக்ட் நம்ம சேனலில் வந்தாலும் அதை நான் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரிவ்யூ எப்பயுமே தருவோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்டை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்கு, ரிவ்யூ பார்க்குறதுக்கு, ரிவ்யூ கேட்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம அச்சூஸ் ட்ரெண்டிங் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரிவ்யூ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக ஒரு சூப்பரான ப்ராடக்டை உங்களுக்காக ரிவ்யூக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். அண்ட் நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டும் நீங்கள் சூப்பராக எதிர்பார்த்த ஒரு சூப்பரான டெக்கி ப்ராடக்டாக தான் இருக்கும் ரிவ்யூ. மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் சப்ஸ்கிரிப்ஷனுக்காக நான் எப்போயுமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். தேங்க்யூ ஸோ மச். லவ் யூ ஆல். மீட் யூ இன் த நெக்ஸ்ட் வீடியோ.